அல்ல கைஸ், நம்ம கிட்ட பார்த்தீங்கன்னா இப்போ 24 கேரட் தங்க குட்டி தாங்க நம்ம கையில் இருக்காங்க. ஆமாங்க, நம்ம சக்தி பெட்ஸ் சேனலில் இப்போ சூப்பர் குவாலிட்டியான ப்ரீமியம் குவாலிட்டியில் கோல்டன் ரெட்ரீவர் பப்பீஸ் அவைலபிளாக இருக்காங்க. நல்ல ரிச் அண்ட் டார்க் கலரில் பப்பீஸ் இருக்காங்க. மேல் ஃபீமேல் 2 பப்பீஸுமே அவைலபிளாக இருக்காங்க. பப்பீஸ் நீங்களே பாருங்கள், பக்கா ஹெல்த் கண்டிஷனில் இருக்காங்க. இந்த கோல்டன் ரெட்ரீவர் பப்பி உங்களுக்கு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு காலர் மெசேஜ் பண்ணி உங்கள் பப்பீஸை புக் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம கேனல் மதுரை லொக்கேட்டாக இருக்குங்க. நீங்கள் அதர் டிஸ்ட்ரிக்டில் இருந்தாலுமே உங்களுக்கு ஆல் ஓவர் தமிழ்நாடு ஒன் டேல சேஃப் அண்ட் செக்யூராக ட்ரான்ஸ்போர்ட் பண்ணியுமே கொடுத்துலாங்க. இந்த குவாலிட்டியான பப்பீஸை யாரும் மிஸ் பண்ணிடாதீங்க. உடனே ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு காலர் மெசேஜ் பண்ணி உங்கள் பப்பீஸை புக் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி குவாலிட்டியான பப்பீஸ் வீடியோ பார்க்க நம்ம சக்தி பெட் சேனலை மறக்காமல் ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.